நான் உங்கள் விஷால். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து எப்படி நம்ம காஸ்டான ஆப்ஸ்லாம் ப்ளே ஸ்டோரில் இருக்குல்ல அதை எப்படி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முதல்ல யூடியூப் ப்ரௌசர் போயிடுங்க. யூடியூப் போய்ட்டு கூகுள் போயிட்டு அதில் aptoy.apkன்னு போட்டால் இந்த மாதிரி தான் வரும். aptoy.apk அது போடணும். அப்போ டவுன்லோட் கொடுத்துட்டு கீழே டவுன்லோட் கொடுக்கணும். டவுன்லோட் கொடுத்துட்டா டவுன்லோட் ஆகிடும். ஓகேன்னு கொடுத்துடணும். டவுன்லோட் ஆகிட்டு போயிட்டு நம்ம டவுன்லோட்ஸில் பார்க்கலாம். இப்போ டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது டவுன்லோட் ஆகிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சோன்னே இன்ஸ்டால் கேட்கும். இன்ஸ்டால் கொடுத்துட்டா இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி இன்ஸ்டால்னு வரும் மேலே. அதை நீங்கள் கொடுத்துட்டு இன்ஸ்டால் கொடுத்துருங்க. இன்ஸ்டாலிங் ஆகுதுன்னு இருக்கிறப்ப இப்போ இன்ஸ்டால் ஆகிடுச்சு. டன் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் ஆப்ரைட்குள்ளே போங்க. இப்போ அந்த ஆப்ரைட்குள்ளே போனோடனே ஆப்டாய்ட் இன்ஸ்டால் ஓப்பன் வரும். ஓப்பன் கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு GTA கேம் போடுங்க. GTA வைஸ் சிட்டி போடுங்க. ஆக்சுவலாக 156 ரூபாய் ஆகும். அதை வந்து நீங்கள் கட் கொடுத்துட்டு ஆப்டாய்ட்குள்ளே போயிட்டு நீங்கள் GTA போடுங்க. சேம் நீங்கள் GTA போனால் பாருங்கள், கிராண்ட் தெஃப்ட் சாண்ட்ரஸ் இது. அதில் வந்து நீங்கள் 156 ரூபா பார்த்தீங்க. இதில் வந்து ஒன்லி இன்ஸ்டால் மட்டும் பண்ணணும், காசும் கிடையாது. நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்துட்டா இன்ஸ்டால் ஆகிடும். அது இன்ஸ்டாலிங் ஆகிடும். உடனே நீங்கள் வெளியே வந்து பார்த்துட்டா அது இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கும். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.